Welcome to Mango Tree Learning Hub. Empowering minds through knowledge. Learning English through Tamil. தினமும் 20 ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய vocabulary திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Day 4. Regular verbs, வினைச்சொற்கள். செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான present, past மற்றும் past participle ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். ஏற்றுக்கொள், accept, accepted, accepted. உதாரணமாக, நீ என் அழைப்பை ஏற்றுக்கொள். You accept my invitation. ஆலோசனை கூறு. Advise, advised, advised. உதாரணமாக, என் தந்தை எனக்கு அறிவுரை கூறினார். My father advised me. நடந்து கொள். Behave, behaved, behaved. உதாரணமாக, நீ நன்றாக நடந்து கொள். You behave well. துலக்கு, பூசு, brush, brushed, brushed. உதாரணமாக, அவர் இன்று காலை பல் துலக்கினார். He brushed today morning. நடனமாடு. Dance, danced, danced. உதாரணமாக, அவன் நன்றாக நடனமாடுகிறான். He dances well. Irregular verbs, வினைச்சொற்கள். வைத்திரு. Have, had, had. உதாரணமாக, அவன் ஒரு நல்ல பேனா வைத்திருக்கிறான். He has a good pen. உருவாக்கு. Make, made, made. உதாரணமாக, அவன் பொம்மை ஒன்றை உருவாக்கினான். He made a doll. உரை. Freeze, froze, frozen. உதாரணமாக, அவன் பழங்களை உறைய வைத்தான். He froze the fruits. ஊஞ்சலாடு. ஆடு. Swing, swung, swung. உதாரணமாக, அவன் கதவை ஆட்டினார். He swung the door. ஊது. Blow, blew, blown. உதாரணமாக, அவன் வேகமாக ஊதினான். He blew fast. Adjectives. தமிழ் வார்த்தைக்கு இணையான ஆங்கில adjectives வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். மழுங்கிய. Blunt. உதாரணமாக, அவளிடம் ஒரு மழுங்கிய கத்தி இருக்கிறது. She has a blunt knife. சத்தமுள்ள. Noisy. உதாரணமாக, அவர்கள் சத்தமான குழந்தைகள். They are noisy children. அமைதியான. Quiet. உதாரணமாக, அவள் ஒரு அமைதியான மாணவி. She is a quiet student. அன்பான. Loving. உதாரணமாக, அவர் ஒரு அன்பான தந்தை. He is a loving father. தாமதமான. Late. உதாரணமாக, தாமதமாக வந்ததால் அவர் ரயிலை தவறவிட்டார். He missed the train due to late arrival. அகலமான. Wide. உதாரணமாக, இது ஒரு அகலமான பாலம். This is wide bridge. குறுகிய. Narrow. உதாரணமாக, இது ஒரு குறுகிய பாலம். This is narrow bridge. ருசியான. Delicious. உதாரணமாக, இது சுவையான ரொட்டி. This is delicious bread.
கசப்பான bitter. உதாரணமாக, இந்த காய்கறி கசப்பான சுவை கொண்டது. This vegetable has bitter taste. இனிமையான sweet. உதாரணமாக, அவளுக்கு இனிமையான குரல் இருக்கிறது. She has sweet voice. இன்று 20 தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி வெவ்வேறு ஆங்கில வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளவும். நன்றாக மீண்டும் ஒருமுறை படித்து மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் வேறு 20 வார்த்தைகளுடன் மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் இன்னும் மேங்கோ ட்ரீ லேர்னிங் ஹப் யூடியூப் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்ஆப், ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.